வந்து மாயா. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பயந்தாங்க மாயா. இந்த டைம் பார்க்கலாம் கம்ப்ளீட் பண்ணுறாங்களா? யா சூப்பர், கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பெல் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணாங்க, பார்க்கலாம். யா சூப்பர் சூப்பர், அருமை அருமை. டேக் யூர் டைம் சார், பொறுமையாக பண்ணுங்க, பொறுமையாக பண்ணுங்க. யா டைம் எடுத்துங்க, பொறுமையாக செய்யுங்க. யா குட் குட். டைம் எடுத்துங்க, பொறுமையாக செய்யுங்க. எல்லா ஆப்ஸ்டக்கிளுக்கும் டைம் எடுத்துங்க. ஹார்ஸாக ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. சூப்பர் சூப்பர். அடுத்த 2. அடுத்து கர்டைன் சேலஞ்ச். சூப்பர் சூப்பர், அருமை. ஈஸியாக முடிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து கிளாத் சேலஞ்ச். நெக்ஸ்ட் ஹார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிருதன். ரைடர் நேம் வந்து ஐசக். ரெடி ஆயிருங்க. குட். பொறுமையாக டைம் எடுத்துட்டு பண்ணுறாரு. குட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப். ஜென்டலாக முடிஞ்சதுங்க. இந்த வாட்டி பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. 2 பேருமே ஒரு நல்ல சிங்க்குக்கு வந்துட்டாங்க. தேர் டூயிங் குட் ஜாப். சூப்பருங்க. நெக்ஸ்ட் இஸ் த போல் சேலஞ்ச். சூப்பர், டைம் எடுத்துங்க, பொறுமையாக டைம் எடுத்துங்க. குட், சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமைங்க அருமை. கம்ப்ளீட் பண்ணிட்டாரு ஆல்மோஸ்ட். டேக் யூர் டைம், பொறுமையா பொறுமையா பொறுமையா. ரெடியா இருங்க, கை தட்டணும். ரெடியா இருங்க. இஸ் கோயிங் டு பிளேஸ் த போல். குட் குட். குட் ட்ரை குட் ட்ரை. கண்டிப்பா கை தட்டுங்க. அவர் ஒரு நல்ல ஒரு ட்ரை கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆப்ஸ்டக்கல். பால் சேஞ்ச். சூப்பர், முடிச்சிட்டார் முடிச்சிட்டார். வெரி குட் வெரி குட், சூப்பர்ங்க. பண்றாரு. முடியாத ஒரு விஷயத்தை முடிச்சு காட்டுறாரு பாருங்க. சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. லெட்ஸ் கிவ் ஹிம் a big applause. கண்டிப்பா கை தட்டுங்க. அருமையா முடிச்சாரு. சூப்பர்ங்க, முடிச்சிட்டாரு. டைமிங் இஸ் 7.48. The next rider is Isaac. Horse name Virudhan. Good. சூப்பர்ங்க, அருமையா பண்றாரு. நல்ல எப்படி கண்ட்ரோல் பண்ணாரு பாருங்க. ஒரு ரிவ்யூஸல் ஹார்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியும்னாக்கா கண்டிப்பா அங்க ஹார்ஸ்மேன் தேவை.
ஓகே முடியாதுன்னு சண்டை போடுறாரு. ஐசக் இஸ் ரெடி, மிர்தன் இஸ் நாட் ரெடி. யா கர்டைன் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. யா நெக்ஸ்ட் இஸ் த சேலஞ்சிங் ஒன். சூப்பருங்க. கிளாத் சேலஞ்ச். குட் குட் குட். சூப்பர் சூப்பர், அருமையா பண்ணியிருக்காரு. குட் குட் குட், கம்ப்ளீட்டட். யா அடுத்து போங்க. யா போல் சேலஞ்ச். யா நெக்ஸ்ட் இஸ் த போல் சேலஞ்ச். நெக்ஸ்ட் ரைடர் காயத்ரி அண்ட் அர்ஜுன். யா சூப்பருங்க, அருமையா சாதாரணமா செஞ்சிட்டாருங்க, எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை, ஈஸியா செஞ்சிட்டாரு. யா குட், சூப்பர், கம்ப்ளீட்டட். அடுத்த அப்ஸ்டக்கல் யா பேரல் புல்லிங். நிறைய பேருக்கு வந்து சேலஞ்சான விஷயம். லெட்ஸ் see. யா குட், அருமை அருமை. டைம் எடுத்துங்க. சூப்பருங்க. யா அவரால் சர்க்கிள் பண்ண முடியல, பட் இருந்தாலும் கம்ப்ளீட் பண்ணுறாரு. யா குட் குட் குட், சூப்பர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் சேலஞ்ச். யா சூப்பருங்க, முடிச்சிட்டாரு. யா சூப்பருங்க. ஐசக் அண்ட் மிர்தன் இஸ் கம்ப்ளீட்டிங் தி கோர்ஸ். யா ஃப்ளாக் எடுத்து முடிக்க போறாரு. சூப்பருங்க, ரொம்ப ஜென்டிலாக வராங்க ரெண்டு பேருமே, அசால்ட்டாக முடிச்சுட்டு போயிட்டு. யா பெல் அடிச்சிட்டாங்க, முடிஞ்சது. யா 4.12 timing. The last participant for the open category is rider Gayatri on horse Arjun.
செய்யுங்க, பொறுமையா செய்யுங்க. டைம் எடுத்து சூப்பர் சூப்பர் முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் அப்ஸ்டகல். பொறுமை, டைம் எடுத்துங்க, டைம் எடுத்துங்க. சூப்பர், டைம் எடுத்துங்க. யா பொறுமை பொறுமை, டைம் எடுத்துங்க. யா குட், சூப்பர்ங்க, அருமை. பொறுமை சூப்பர் சூப்பருங்க, அருமை. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. டைம் வந்து 5.55. யா ஹர்ஷி, டைம் எடுத்துங்க, பொறுமையா செய்யுங்க. யா சூப்பர் சூப்பர், பேனிக் ஆகாம கிராஸ் ஆயிடுச்சு பேரல்ஸ் எல்லாம். யா குட் குட் குட். யா கை தட்டுங்க, நல்லா அப்ளாஸ் கொடுங்க. யா சூப்பராக பண்ணுறாரு. யா வெரி குட், கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அப்சங்களை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. யா குட் குட். யா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டயர் ஆப்ஸ்டகல். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாங்க. லெட்ஸ் சி. யா சூப்பர், டைம் எடுத்துக்கங்க. யா அருமைங்க. யா இந்த சின்ன வயசுலேயே வந்து ஹார்ஸ்மேன்ஷிப் இருந்தால் தான். யா குட் குட் குட், அருமையாக கண்ட்ரோல் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ரைடர் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்ரா. ஹார்ஸ் நேம் வந்து ஆதி. குட், சூப்பர் சூப்பர். டேக் யூர் டைம். யா அருமை, சூப்பர். ஏய் வெரி குட், அருமைங்க, கை தட்டுங்க. குழந்தை எவ்வளவு அருமையா பண்ணியிருக்கான் ஹர்ஷித். சூப்பர் சூப்பர். பாருங்க, அவன் அந்த பாராட்டை கூட குதிரைக்கு கொடுத்துட்டான். யா சூப்பர் சூப்பர் சூப்பர். யா நெக்ஸ்ட் ரொம்ப கஷ்டமான சேலஞ்ச். அதை ஈஸியாக முடிச்சிருவார். ஏன்னா வந்து யாரும் முடிக்காத டயர் சேலஞ்சே அவர் வந்து எந்த பொருட்டும் இல்லாமல் முடிச்சிட்டாரு. யா சூப்பர், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கார் பாருங்க. சூப்பர், குட் குட். யா டைம் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் எடுத்துங்க. சூப்பருங்க. ஹார்ஸ் ரைடிங் வந்து சின்ன பசங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ஸை பில்ட் பண்ணுங்க. எவ்வளோ ஒரு அருமையான ஜம்பை ஹேண்டில் பண்ணி எக்ஸ்ட்ரா அப்ஸ்ட்ரகலுக்கு போகிற தைரியம் வருது பார்த்தீங்களா? யா கிரேட், சூப்பருங்க. அடுத்து அடுத்து போல் சேலஞ்ச். யா போல கையில் பிக் பண்ணிட்டாரு. ரொம்ப ஜென்டிலாக போகிறாரு. யா ஹார்ஸ் ரைடிங் இஸ் அ ஸ்போர்ட். எங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனசு நம்மளுடைய செயல்கள் ரெண்டுமே பக்குவமாக இருந்தால் தான் ஒரு ஹார்ஸை ஹேண்டில் பண்ண முடியாது. செயலும் மனசும் ஒருங்கிணைந்து இருந்தால் தான் ஒரு சேலஞ்சை அக்கம்ப்ளீஷ் பண்ண முடியும். அதை ரொம்ப நல்லாவே ஹர்ஷித் பண்ணுறாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க. யா சூப்பர் சூப்பருங்க. எல்லா அடல்ட் ரைடர்ஸை விட ரொம்ப பெட்டராகவே பண்ணிட்டாரு. டைமிங் வைஸும் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காரு. யா லெட்ஸ் சி. ரொம்ப கஷ்டமான சேலஞ்ச், பேரல் புல்லிங். யா இன் நோ மேட்டர் ஆஃப் டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. யா குட் குட் குட். யா யா இதோட ரொம்ப கஷ்டமான சேலஞ்ச் ஹர்ஷித்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது எதுவுமே அவரை டஃப்பாக ஒரு டைமை ஃபீல் பண்ண வைக்கல. எல்லா அடல்ட் ரைடரோட ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. யா சூப்பர் சூப்பர் ஹர்ஷித். யா கமான்.
சூப்பருங்க. I can see a cowboy in Arshit. ரொம்ப சிம்பிளா எல்லா விஷயத்தையும் ரொம்ப பேனிக் ஆகாம ஹார்ஸும் ரைடரும் ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்காங்க. யா கிரேட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப். சூப்பருங்க. சூப்பர் ஹர்ஷித். என்னங்க ஒர்க்கு, என்னங்க ட்ரைனிங், அருமையான ட்ரைனிங். யா ஹர்ஷித், யா எவ்ரி காம்ப்ளிமெண்ட் கோஸ் டு யுவர் ட்ரெய்னர். சூப்பருங்க. நல்ல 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 சூப்பர். வெல்ல முடிங்க. அருமை. சூப்பர். சி ஹர்ஷித் எவ்வளோ பேனிக் ஆனாலும் அவருடைய குதிரையை கண்ட்ரோல் பண்ணி எவ்வளோ நல்லா வச்சிருக்காரு. கிரேட்ங்க. அவருடைய டைம் வந்து 4.04. யா நம்ம அடல்ட் டைமிங்ல விட பெஸ்ட் டைமிங் கொடுத்துருக்காரு. 4.04. யா த நெக்ஸ்ட் ரைடர் வந்து சுபத்ரா ஆதி. லாஸ்ட் நேம் இஸ் ஆதி. யா சூப்பருங்க. அருமை அருமை. யா சூப்பர். அசால்ட்டா பண்றாங்க, குழந்தைங்களே அசால்ட்டா பண்றாங்க. யா குட் குட் குட். யா நெக்ஸ்ட் இஸ் த டயர் சேலஞ்ச். யா ஸ்கிப் பண்ணிருச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் சான்ஸ். யா ஒன் மோர் டைம். லாஸ்ட் சான்ஸ். வாலண்டியர்ஸ் அந்த கிளாத் எடுத்து வைங்களே. இன்னும் வச்சாச்சா? வெரி குட். சாரிங்க. குட் குட் குட். யா குட். சூப்பர். சுபத்ரா ஒரு குட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப்ங்க. நல்லா எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்காரு. அசால்ட்டுங்க. பொம்பளை குழந்தைன்னா சாதாரணமா நடிச்சிட்டீங்களா? பாருங்க, எதையுமே செய்ய முடியும், எந்த சேலஞ்சையும் ஏற்றுக்க முடியுன்ற நிலைமையில பாருங்க எல்லா காம்படிட்டரும் இதான் ஒரே ஸ்போர்ட். வேறு வந்து உமன் அண்ட் மென் கேன் பார்ட்டிசிபேட் இன் த சேம் கேட்டகரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த வகையிலையும் நாங்களும் சலைச்சவங்க இல்லைன்ட்டு ஹர்ஷித்துக்கு காம்படிஷன் கொடுத்துட்ருக்காங்க சுபத்ரா. யா லெட்ஸ் சி. சூப்பருங்க. டைம் எடுத்துக்கங்க. சூப்பர். டைம் எடுத்துக்கங்க, பொறுமையாக செய்யுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. யா சூப்பர். சுபத்ரா அவங்களுடைய மேக்ஸிமம் ட்ரை கொடுத்துட்ருக்காங்க போல் சேலஞ்சுக்காக. யா ஆதியோட சேர்ந்து அக்கம்ப்ளிஷ் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். யா ட்ரை ட்ரை ட்ரை. டைம் எடுத்துக்கோங்க சுபத்ரா. யா யா ஸ்டில் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. யா லெட்ஸ் சி கம்ப்ளீட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். யா மிஸ் பண்ணிட்டாங்க. யா குட்ங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு அப்டக்கல் பேரல் டிராகிங். அசால்ட்டாக பண்ணுறாங்க, அசால்ட்டாக பண்ணிட்டாங்க. யா ஆக்சுவலாக சுபத்ரா நீங்கள் ஒரு சர்க்கிள் வரணும் எனிவேஸ். ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு ரொம்ப பாராட்டுகள். யா நெக்ஸ்ட் அப்டக்கல். யா பால் சேஞ்சிங். யா சுபத்ரா டைம் எடுத்துங்க, யாரும் அங்கே டிஸ்டர்ப் பண்ண வேணாம் ஆடியன்ஸ். யா
குழந்தை கையில பிடிக்கலிங்க அந்த பால். யா பரவாயில்ல. ஓ குட் ட்ரை குட் ட்ரை குட் ட்ரை. யா முடிச்சிட்டாங்க. சூப்பர் சூப்பர். சுபத்ரா அண்ட் ஆதி வெரி குட் கிரேட் பெர்ஃபார்மன்ஸ். நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. யா சூப்பருங்க. யா நெக்ஸ்ட் ரைடர் வந்து யுகா, ஹார்ஸ் நேம் ஈஷா. யா ஆதி இஸ் ஹாப்பி. ஆதி முடிச்சதுங்க. சுபத்ரா அண்ட் ஆதி ஹஸ் கம்ப்ளீட்டட் த ஜாப். யா சூப்பருங்க. அருமை அருமை அருமை. யா யா டைமிங் வந்து 5.08 சுபத்ரா அண்ட் ஆதி. யா இன் நோ மேட்டர் ஆஃப் டைம் பெல்ல கொடுத்துட்டாங்க. யா லெட்ஸ் see. ரெண்டு பேருமே ரொம்ப காமா ரிலாக்ஸ்டா இருக்காங்க. they are even going over the obstacles. ரொம்ப காமா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. யா சூப்பர். யா சூறாவளியோட அவங்கள வரவேற்கிறோம். யா ரொம்ப கஷ்டமான சேலஞ்ச். நீங்க கண்டினியூ பண்ணலாம். நீங்க கண்டினியூ பண்ணலாம். யா கோ ஓவர் தி ஆப்ஸ்டக்கிள். யா ஓகே. யா ஆக்சுவலா ஆப்ஸ்டக்கிள் பிளேஸ்மெண்ட்ல ஒரு பிரச்சனை வந்ததுனால ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. யா யா ஸ்டார்டட். டேக் டைம். சூப்பருங்க. ரொம்ப காமா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்காங்க. அதான் ஹார்ஸ்மேன்ஷிப் இஸ் அந்த இடத்துல தாங்க அந்த அந்த சோலோட கனெக்ட் ஆகிற விஷயம்லாம் நடக்கும். ஹார்ஸும் ரைடரும் ரெண்டு பேரும் கனெக்டடாக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். யுகா இஸ் டூயிங் அவர் பெஸ்ட். ட்ரை பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பருங்க. சூப்பர். என்ன பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப்ங்க. யாரு சாட்டை போட முடியும் இந்த மாதிரி? தட்ஸ் ஹார்ஸ்மேன்ஷிப். பார்த்தீங்களா குழந்தை பாருங்க. இதாங்க பொம்பளை பிள்ளைங்கிட்ட தைரியத்தை வளர்க்கும். வேற எந்த விஷயத்துல வளர்க்க முடியும்? வேற எந்த ஸ்போர்ட்ல இந்த அளவுக்கு? கிரேட் சூப்பர். அருமை அருமை. யா டயர் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியல. கட்டைன்னு போகிறாங்க. சூப்பர். அசால்ட்டாக பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் இஸ் த கிளாத் பிக்கிங் சேலஞ்ச். ரிலாக்ஸ்டு ரைடர், ரிலாக்ஸ்டு ஹார்ஸ். ரெயினை பிடிக்காம அந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. நோட்டீஸ் பண்ணுங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ். எனிவே கிளாத்தை ட்ராப் பண்ணியிருக்காங்க. வாலண்டியர்ஸ் ஹெல்ப் பண்ணலாம். சூப்பருங்க. நெக்ஸ்ட் இஸ் த போல் சேலஞ்ச். அசால்ட்டாக பிக் பண்ணிட்டாங்க. சூப்பர் சூப்பர். என்னங்க ஒர்க்கு. சூப்பர் சூப்பர். அருமை. இன்னும் நோ மேட்டர் ஆஃப் டைம் முடிச்சிட்டாங்க. போல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரைடர்ஸ் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதை பார்த்தோம். ஆனால் யுகா வந்து ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் டைமில் அந்த போலை எடுத்து அந்த டாஸ்க்கை முடிச்சாங்க. நெக்ஸ்ட் இஸ் த மோஸ்ட் சேலஞ்சிங் பேரல் புல்லிங். யா யுகா கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. உங்களுக்காக எல்லா டீமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. யா சூப்பருங்க. குட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப். என்ன பாருங்க. என்ன ஒரு கம்யூனிகேஷன். ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பார்த்துட்டு நகர்த்துறாங்க. நீயும் பாரு நானும் பாரு, யாரும் பயப்பட வேணாம். நல்ல ஒரு மந்திரம். யா
நமக்குள்ளே ஃப்ளாகை போட்டாங்க. என்ன ஒரு ஹார்ஸ்மேன்ஷிப், என்ன ஒரு ஹார்ஸ்மேன்ஷிப். அருமை அருமை. யா சூப்பருங்க. 3.39. ஓகே சூப்பர் கிருத்திக், சூப்பருங்க, அருமைங்க. அருமையாக கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அப்டக்கல் மேலே ரொம்ப ஸ்மூத்தாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஹார்ஸும் ரைடரும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. யா நெக்ஸ்ட் சேலஞ்சிங்கான டாஸ்க்கு. யா லெட்ஸ் சி. அர்ஜுன் வந்து எனக்கு இது ஒரு வேலையே இல்லை, நான் ஈஸியாக போவேன், நீ கவலைப்படாத கிருத்திக்னு சொல்லிட்டாங்க. வெரி குட் வெரி குட். யா இதுதான் அர்ஜுனும் கிருத்திக்கும் சேர்ந்து செய்கிற ஒரு சேலஞ்ச். யா சூப்பருங்க, சூப்பர். நெக்ஸ்ட் சேலஞ்ச். யா கிளாத் பிக்கிங் இன் நோ மேட்டர் ஆஃப் டைம். ஒரு பிரச்சனையே இல்லைங்க, ரெண்டு பேரும் ரொம்ப காமாக செஞ்சிட்டு இருக்காங்க. அருமை. யா நெக்ஸ்ட் சேலஞ்ச். யா போலும் ரொம்ப ஈஸியாக முடிப்பாருன்னு பார்க்குறோம். யா யா டீம் இஸ் வெயிட்டிங் கிருத்திக். லெட்ஸ் சி. சூப்பருங்க, பெரிய கஷ்டம் இல்லைன்ட்டு ஈஸியாக பிக் பண்ணிட்டாரு. சூப்பருங்க சூப்பருங்க. யா சூப்பர் கிருத்திக். அடுத்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு அப்டக்கல், நிறைய பேர் கஷ்டப்பட்ட ஒரு விஷயம். அர்ஜுன் ஹஸ் நோ ஃபியர் ஆஃப் தட் பேரல். அருமைங்க, நல்லா நல்லா ஈஸியாக ட்ராட் பண்ணிட்டு இழுத்துட்டு போறாருங்க. அவர் விட்டால் ஈரோடு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். யா சூப்பர் சூப்பர் அர்ஜுன், சூப்பருங்க. கிருத்திகா சாரி, ரைடரை மறந்துட்டேங்க. ஹார்ஸ் அப்ரிஷியேட் பண்ணி ரைடரை மறந்துட்டேன். எனிவே ரைடர் கிருத்திக். யா கிருத்திக் முடிச்சிடலாம், ஈஸியாக சாதாரணமாக பண்ணிடுங்க. ஆஹா சூப்பருங்க, அருமை அருமை. அருமையான ஒரு கிரேட் ரைடர், கிரேட் ஹார்ஸ், கிரேட் ஹார்ஸ்மேன்ஷிப். சூப்பருங்க, எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். யா யா இல்லை, நீங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணீங்க. பேரலில் ப்ளேஸ் பண்ணிட்டு தான் வந்து பெல் அடிக்கணும். யா ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க, டைம் எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் எடுத்துக்கங்க. சூப்பர். சூப்பருங்க, குட் பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப். ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க, டைம் எடுத்துக்கங்க. யா குட், சூப்பர். நல்ல அருமையான ஹார்ஸ்மேன்ஷிப், நல்ல ரைடர், ரிலாக்ஸ்டான ஹார்ஸ். சூப்பருங்க சூப்பருங்க, அருமையா பண்ணிட்டாரு கிருத்திக் அண்ட் அர்ஜுன். நல்ல விஷயம் நல்ல விஷயம். 3.30ங்க. என்ன டைமிங் ஜூனியர்ஸ் கிட்ட, என்ன டைமிங். ஓகே சூப்பருங்க, அருமை, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. யா என்னங்க என்னங்க ஃப்ளோ, என்னங்க ஃப்ளோ. அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணுது அந்த ஹார்ஸ். யா யா சூப்பருங்க சூப்பர். டைம் எடுத்துக்கங்க. ஓகே செகண்ட் அட்டம். யா பொறுமையாக, பேனிக் ஆகாமல் பொறுமையாக செய்யுங்க, உங்களுக்கு டைம் இருக்கு. ஓகே ஓகே ஓகே
சூப்பருங்க. நல்லா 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 பண்றாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணணும். டீம் கிளாப் மேன், கிளாப் கிளாப் கிளாப். என்னங்க என்னமா தைரியமா பண்றாங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இஸ் த கிளாத் சேலஞ்ச். அருமையா பண்றாங்க. சூப்பருங்க, அருமைங்க, பொறுமையா பண்ணுங்க. சூப்பருங்க, அருமை அருமை. சூப்பருங்க, முடிச்சிட்டாங்க. சேலஞ்சையே முடிச்சிருக்காங்க. அடுத்து போல் சேலஞ்ச். வீடியோங்க. குட் ட்ரை. வாலண்டியர்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க. சூப்பருங்க. பிக் பண்ணிட்டாங்க. டைம் எடுத்துங்க. சூப்பருங்க, செகண்ட் டைம் ரொம்ப ரிலாக்ஸ்டா வராங்க. ஒரு கஷ்டமே தெரியல, ஈஸியா செஞ்சு முடிக்கிறாங்க. பாத்தீங்களா? பாரி சார் அண்ட் அப்பு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க நெக்ஸ்ட் பப்ளிஷன். சூப்பருங்க. அடுத்து ஒரு கஷ்டமான டாஸ்க்கு, பேரல் புல்லிங். சூப்பருங்க, நல்ல தைரியமா 2 பேர் இருக்காங்க. ஹார்ஸஸ் ஆல்சோ ரொம்ப தைரியமா இருக்காங்க. ரைடர்ஸ் ஆல்சோ தைரியமா இருக்காங்க. நோ மேட்டர் ஆஃப் டைம், கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்க. சூப்பருங்க, சூப்பர் முடிச்சிட்டாங்க. அடுத்த ஆப்ஸ்டக்கல் ஃபிளாக். சூப்பருங்க, கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக லிஃப்ட் பண்ணிட்டாங்க. பியூட்டிஃபுல், அருமை முடிச்சிட்டாங்க. கிவ் a big round of applause. சூப்பர், முடிச்சிட்டாங்க. குட். சூப்பருங்க. உங்களுடைய டைமிங் வந்து 4.40.
ஆருஷ் ரெடி ஆயிட்டாரு. ஆதி வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப காமா எல்லா டாஸ்க்கும் முடிச்சது பார்த்துருக்கோம். பார்க்கலாம் ஆருஷ் அண்ட் ஆதியோட காம்பினேஷனோட சூப்பருங்க. அசால்ட்டுன்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு கஷ்டமே இல்லாமல் போனார். பரவாயில்ல, ஜஸ்ட் மிஸ் தான். யூ கேன் மேக் த செகண்ட் ட்ரை இஃப் யூ வாண்ட். யா சூப்பருங்க, அருமை. குழந்தை என்ன அருமையாக டைரக்ட் பண்ணுறாங்க. சூப்பருங்க, நல்ல ஒரு ட்ரை, நல்ல ஒரு ட்ரை. நோ ப்ராப்ளம், நல்ல ஒரு ட்ரை. லாஸ்ட் அட்டெம்ப்ட். நல்லா போயிட்டு பெரிய சர்க்கிள் பண்ணு ராஜா. பின்னாடி போயிட்டு வா, உங்களால் கண்டிப்பாக முடியும். பின்னாடி போயிட்டு வந்து 2 ரெயினுக்குள்ளே சேர்த்து அனுப்பி பார்க்கலாம். சூப்பர்ப்பா, அருமை. முடிச்சுட்டா குழந்தை. அருமையா, அருமையா. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்டைன் சேலஞ்ச். நெக்ஸ்ட் டைம் வந்து கௌதம் பிரதரை வந்து இந்த கர்டைன் சேலஞ்சை கொஞ்சம் கஷ்டப்படுத்த சொல்கிறேன். எல்லாருமே வந்து சும்மா போயிடுறாங்க. பிரதர் கொஞ்சம் எதுனா அதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க. இது தாழ்மையோட விக்னேஸ்வர்மா கேட்டுக்கிறாரு. அருஷ் சூப்பர் சூப்பர், ட்ரை ட்ரை ட்ரை. நல்ல ஒரு ட்ரைங்க. சூப்பர், நல்ல ட்ரை, நல்ல ட்ரை, நல்ல ட்ரை. அடுத்த ரைடர் வந்து ஸ்ரவன் அண்ட் த ஹார்ஸ் நேம் அர்ஜுன். பி ரெடி. ரெடியா இருங்க. யா பரவாயில்ல. யா குட். நெக்ஸ்ட் ஆப்ஸ்டக்கல். சூப்பருங்க, குழந்தை சூப்பரா பண்றா. கை தட்டுங்க டீம், கை தட்டுங்க. என்னங்க சூப்பருங்க, பிக் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். என்ன என்ன ஒரு பீஸ் ஆஃப் ஹார்ஸ்மேன்ஷிப். பரவாயில்ல பரவாயில்ல, குட் ட்ரை குட் ட்ரை. வாலண்டியர்ஸ் சூப்பர் ராஜா, சூப்பரா பண்ண. அடுத்து கஷ்டமான டாஸ்க்கு. இவ்வளோ டாஸ்க்கு பண்ணதை விட இதை பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம். டேக் டைம், பொறுமையாக டைம் எடுத்துங்க. டைம் எடுத்துட்டு பண்ணுங்க. குட். சூப்பர், அருமை. என்னங்க கஷ்டமான ஆப்ஸ்டக்கலே அசால்ட்டாக முடிக்கிறாரு பாருங்க. இவ்வளோ ஆப்ஸ்டக்கலை விட இதை ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டாரு. சூப்பருங்க ஆருஷ், அருமை. டைம் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பாராட்டுகள். சூப்பருங்க. நெக்ஸ்ட் ட்ரை. அருமைங்க. இந்த வயசில் நம்மளுக்கு இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப முக்கியமாக அவசியமான விஷயம். இதை கண்டிப்பாக இதை பார்க்குற பெற்றோர்கள் உணர்ந்துங்க. நீங்கள் வந்து நல்ல விஷயத்தை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எவ்வளோதான் ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ணாலும் இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பெருமையாக ஃபீல் பண்ணோம். சூப்பர், நல்ல ட்ரை, நல்ல ட்ரை அருஷ். ஆதி வந்து அதை கண்டுக்கவே இல்லை. அந்த அப்டக்கலை ஈஸியாக போயிட்டாங்க. பாருங்க, குழந்தையோட பக்குவம் வளருங்க. இதுதான் இந்த ஸ்போர்ட்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வேகம் வந்து என்னைக்குமே வெற்றியை கொடுக்காது. அந்த பக்குவம் தான், அந்த பக்குவம் மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும். என்ன ஒரு முயற்சி, என்ன ஒரு உத்வேகம், நல்ல ஒரு முயற்சி தம்பி ஆருஷ். அருமைங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. குழந்தை அருமையா பண்ணி முடிச்சிருக்கான். பெல்ல முடிச்சிருமா. சூப்பர்ப்பா.
பரவாயில்ல ரோப்பை பிடிச்சி ஆடிட்டாரு, பெல் ஆடல. நன்றி. 5.01 டைமிங்.